Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Radhe, Radhe Krishna, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna. Radha Krishna Mataji. Radha Krishna Prabhuji, Radha Krishna Mataji. Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji, 1 minute. Okay, Mataji. Hare Okay. Krishna. Hare Krishna Mataji. But laptop charging la mattu vechidren ore nimisham. Okay, Mataji. Yes, Mataji. Tam Sagana Raghunatanvitam Tam Sajivam Sadvaitam Savadhutam Parijana Sahitam Krishna Chaitanya Devam Shri Radha Krishna Padam Sagagana Lalita Shri Vishakanvidam Cha Shri Krishna Karna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute Taptakanjana Gaurangi Shri Radhe Vrindavaneshwari वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिय नमो विष्णुपादाय कृष्णपक्षाय पुत्रे श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण. Hare Krishna Mataji. Hare Krishna, dear devotees, Prabhuji San Mataji, உங்க எல்லோரையும் இஸ்கான் ஹரே கிருஷ்ண ஆனுவல் மாதாஜி. சார்பில் வருக வருகவென்று வரவேற்கிறேன். நான் பேசுறது கேக்குறதா? கேக்குறது Mataji, கேக்குதுங்க. கேக்குறது. இப்ப ஒழுங்கா கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்க இல்லையா? கேக்குறது. கேக்குதுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இப்போ உபதேசாமிர்தத்துல என்ன ஸ்லோகம் படிச்சுட்டு இருக்கோம்? பக்தியை உயர்த்தக்கூடிய பிரசித்தியத்தி 6 விஷயங்கள் பக்தியை உயர்த்தும், 6 விஷயங்கள் பக்தியை கீழே தள்ளும். நம்மள கீழே தள்ளக்கூடியது வரிசை நம்பர் 2 அத்தியாகார, அதிகமா சேர்த்து வைக்கிறது, அதிகமா உழைக்கிறது. பிரஜல்பா, பகவானை பத்தி இல்லாம மற்ற விஷயங்களை பேசுறது. ஆனா அத்தியாகார பிரயாச பிரஜல்போ நியமாகிரக, நியமங்களை ஓவரா ஃபாலோ பண்றது, இல்லைன்னா பண்ணக்கூடியத பண்ணாதது, பண்ணக்கூடாததை ஓவரா பண்றது. அதுதான் நியம ஆக்ரக, நியம அக்ரக அப்படின்னு 2ஆ பிரிக்கலாம். ஜனசங்கஸ்ய, வேண்டாதவா கூட எல்லாம் சங்கம் வச்சுக்கிறது. லவ்லியம் ச, மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ளதெல்லாம் இது வேணும் அது வேணும்னு அலையிறது. பக்தி பிரணஷ்யதி. ஆனா இன்னைக்குள்ள வருஷம் என்னது? பக்தி பிரசித்தியத்தி. இது உற்சாகான் இருக்கும். காட்டுறேன். உற்சாக நிச்சயா தைரியாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்தியாக சத்தோ விருத்த ஷட்பீர் பக்தி பிரசித்தியத்தி. வந்துருத்தா? தெரிஞ்சுட்டா? உற்சாகான், உற்சாகம், நிச்சயம் அப்படின்னா நம்பிக்கை, டிட்டர்மினேஷன், தைரியாத்துனா பொறுமை, தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் நம்ம யாரு பகவானை அந்த வைஷ்ணவர்களுடைய பாதங்களை பின்பற்றி நடக்க வேண்டும். சத்தோவிரத சங்கத்தியாக பக்தர்கள் இல்லாதவர்களுடைய
அந்த அந்த சகவாசத்துல இருக்கக்கூடாது நம்ம. அதுக்கப்புறம் சத்தோவிரத்த ஆச்சாரியர்கள் காட்டின வழியில நடக்கிறது, இதெல்லாம் நமக்கு பத்தியெல்லாம் இங்க பார்த்துக்கோங்க இன்னொரு வாட்டி. உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கையுடன் இருத்தல், பொறுமையுடன் இருத்தல், அப்புறம் கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப நடத்தல், ஆச்சாரியர்கள் காட்டின வழிபடி நடத்தல்னு தான் அதுக்கும் அர்த்தம். பக்தர்கள் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பற்றி நடத்தல். ஓகேயா? இதெல்லாம் பண்ணினா என்ன ஆகும்? ஓகே மத்தஜி பண்ணினோம், கடைசியில இருந்தாலும் ஏதோ காரணத்தால பகவான் கிட்ட போக முடியல அப்படின்னா கவலையப்பட வேண்டாம். ஏன் பகவான் என்ன சொல்றார் இங்க பாருங்க, இதுல லாஸ்ட்ல அங்கதான் முடிச்சோம். நேகா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயு ந வித்யதே சொல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகத்தோ பயாத். வந்துருத்தா? இந்த வருஷம் இங்க முடிச்சோம். நேகா விக்ரம நாசோஸ்தி, இந்த பக்தி பாதையில நாசம்ங்கிறதே கிடையாது. சோ அதுல கொஞ்சமா தர்மம் பண்ணிருந்தா கூட அடுத்த பிறவியில அங்கிருந்து நம்ம எடுத்துட்டு நடத்திக்கலாம். ஏன்னா இதுல கொஞ்சம் கூட குறையாது, நம்ம பண்றதெல்லாம் சேர்ந்துட்டு தான் போகும். மெட்டீரியல் இதுல அப்படி கிடையாது. பேங்க்ல பைசா போட்டாதான் சேரும், விட்ரா பண்ணா குறைஞ்சிடும். ஆனா இந்த பக்தியில அப்படி கிடையாது. நம்ம இப்ப சேர்த்து வச்சிருந்தோம்னா அடுத்த பிறவிக்கும் அந்த நம்ம பேலன்ஸ் கொண்டு போகலாம். புரியுறதா நான் சொல்றது? என்ன சொல்றேன்னு, பக்தியில மட்டும்தான் அது முடியும், மெட்டீரியல்ல கிடையாது. மெட்டீரியல்ல பணம் சேகரிச்சாலும் சரி, சொந்தம் சேகரிச்சாலும் சரி, ஞானம் சேகரிச்சாலும் சரி, எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் போகணும். அனபக்தியில அப்படி இல்லை அப்படிங்கிறார். அதைத்தான் இந்த பேராகிராஃப்ல இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா. படிங்க. இந்த வெர்ஸ் தான் 2.40 இந்த வெர்ஸ், 2வது சாப்டர் 40வது வெர்ஸ். ஸோ அதுலதான் சொல்றது, பக்தியில பயந்துக்காதீங்க, மேல போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்றது. ஓகேயா? அதுக்கு விளக்கம் அழகா கொடுத்திருக்காரு ஸ்ரீல பிரபு. அது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டானது மிகவும் தூய்மையானது, புராணமானது. எனவே இதனை ஒருமுறை ஆரம்பித்தவன் இறுதி வெற்றியை நோக்கி கட்டாயமாக எடுத்துச் செல்லப்படுகிறார். சில நேரங்களில் ஒருவன் மனவெழுச்சியின் காரணமாக தனது சாதாரண பௌதீக செயல்களை கைவிட்டு பரம புருஷனின் தாமரை பாதங்களில் சரணடைந்து ஆரம்ப நிலை பக்தி தொண்டை நிறைவேற்றுகின்றான். இதற்கு பக்குவமடையாத பக்தன் வீழ்ச்சியுற்றதாலும் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. ஆனால் பக்தி தொண்டை மேற்கொள்ளாதது தனது வர்ணம் மற்றும் ஆஷா மத்திற்கு விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றும் ஒருவன் அடையும் லாபம்தான் என்ன? வீழ்ச்சி அடைந்த பக்தன் ஒருவன் அடுத்த பிறவியில் ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தாலும் அவனது பக்தி தொண்டு எந்த நிலையிலும் நின்று போனதோ அந்த நிலையிலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். பக்தி தொண்டு அகதுகி அப்ரதிஹதா இந்த எது வேணாலும் பௌதிக காரணத்தின் விளைவாகவும் உண்டானதல்ல. எந்த ஒரு பௌதிக காரணத்தாலும் இதனை நிறுத்த முடியாது. எனவே பக்தன் ஒருவன் தனது சேவையில் நம்பிக்கை கொண்டவனாக இருப்பதுடன் கருமி, ஞானி மற்றும் யோகிகளின் செயல்களில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடாது. ராதே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சோ இந்த நேகா விக்ரம நாசோஸ்தி பக்தியில குறைவு கிடையாதுங்கிறது அழகா விளக்கிட்டா. அகைத்துக்கே அப்பிரதிகதாங்கிறது என்னது? அதுதான் பக்தியோட டெஃபினேஷன். பக்தியோட டெஃபினேஷனை 1.2.6 பாகவதத்துல சொல்றா. சவை பும்சாம் பரோதர்மோ எதோ பக்தி அதோக்ஷஜே. அந்த அதோக்ஷஜனுக்கு பண்ணக்கூடிய அந்த பக்திங்கிறது எப்படி இருக்கணுமா? அகைத்துக்கி அப்பிரதிகதா ஏ ஆத்மா சுப்ரசீததி. ஓகே, ஸோ அந்த பக்திங்கிறது அகைத்துக்கியா இருக்கணுமா, அப்பிரதிகதாவா இருக்கணுமா? அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ்வலா சின்ன குழந்தையிலேருந்து எனக்கெல்லாம், உங்களுக்கு எல்லாம் எப்படின்னு தெரியல, கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலே உடனே சொல்லுவா, இதை வேண்டிட்டு வா, அதை வேண்டிட்டு வா. பகவான்கிட்ட விளக்கேத்துறியா, இதை வேண்டிட்டு விளக்கேத்திக்கோ. எக்ஸாம் எழுத போறியா, பகவானை வேண்டிட்டு எக்ஸாம் எழுதப்போ. அப்படின்னா என்ன மாதாஜி, ஒண்ணுமே கேட்கக்கூடாதா? அப்படி கிடையாது. எக்ஸாம் எழுதும் போது, எக்ஸாமுக்கு போகும்போது என்ன சொல்லணும்? பகவானே, நீ கொடுத்த ஒரு பலத்தினால் நான் எவ்வளவு படிக்க முடிஞ்சதோ அதை படிச்சேன், நான் படிச்சதை எனக்கு ஞாபகப்படுத்தி கொடுப்பா. அது கூட சொல்ல வேண்டாம், பகவான் நம்ம சர்வசிய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டம் எல்லாரோட இதயத்திலும் இருக்காரு, அவருக்கே தெரியும்
நம்ம எவ்வளவு படிச்சோம், எவ்வளவு பலன் கொடுக்கணும்னு. ஆனாலும் சரி, சொல்றதுக்கு என்ன சொல்லலாம், பகவான் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இல்லைன்னா பகவான் நீ கொடுக்கறத கொடுன்னு சொல்லிட்டு போகலாம். இல்லைன்னா பகவான் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுதான் நமக்கு நம்ம டிசர்வ் பண்றோம் அப்படின்னு ஏத்துக்கலாம். அதுதான் பக்தி. அதை விட்டுட்டு நம்ம இந்த என்ன டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றா இப்ப எல்லாம் மாலுக்கு போற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துட்டு என்னென்ன வாங்கணும்னு எடுத்துட்டு பகவான் கிட்ட போற மாதிரி போய் இதை கூட அதை கூட அதை கூட இதை கூடன்னு பகவான்கிட்ட வேண்டினா பாவம், பகவானுக்கு நம்ம வேலை கொடுக்கறது அர்த்தம் இல்லையா? அவர் ஏற்கனவே நம்ம கேட்காததெல்லாம் ஏற்கனவே கொடுத்து சந்தோஷப்படுத்தி வச்சிருக்காரு. வீடு கேட்டிருப்போமா, காரு கேட்டிருப்போமா, இந்த 65 வயசுக்கு அப்புறமும் கண்ணு காது இதெல்லாம் நல்ல நிலைமையில வச்சிருக்காரே, அது போறாதா? அதை விட்டுட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்கக்கூடாது. அதுதான் அகைத்துக்கி. ஸோ அகைத்துக்கிங்கிறதுக்கு சரியான ஒரே அர்த்தம் என்னன்னா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தவித பிரதிபலன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒருத்தர் ஒன்று பண்ணினா அவளுக்கு திரும்பி பண்ணுவோமே, அந்த மாதிரி நான் உனக்கு புடவை சாத்துறேன் நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு அங்க பிரச்சனை பண்றேன் எனக்கு நீ இதை கொடு, உனக்கு நான் தேங்காயை உடைக்கிறேன் நீ எனக்கு இதை கொடு, அப்படி பண்றதுக்கு பேரு பக்தி கிடையாது. புரிஞ்சுதா எல்லாருக்கும்? அகைத்துக்கியோட அர்த்தம் நான் திருப்பி திருப்பி கேட்பேன். பக்தியோட டெஃபினிஷன் சொல்லணும் நீங்க. பக்திங்கிறது அகைத்துக்கி அப்பிரதிகதா. ஓகே, அப்பிரதிகத்தானா என்ன? ஓ, இன்னைக்கு எங்க ஆத்துல கெஸ்ட் வந்துட்டா, நான் இன்னைக்கு பக்தியே பண்ணல, பகவானுக்கு மங்களாரத்தி பண்ணல, கெஸ்ட் வந்துட்டா. இப்போ சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் நாங்களும் ஹாலிடேஸ்க்கு ஊருக்கு போயிடுவோம். இப்போ பக்தி எல்லாம் பண்ண முடியாது. சம்மர், வின்டர், மழை இதெல்லாம் விட்டுட்டு 365 நாள்ல இப்படி எவ்வளோ நாள் போனதுக்கு அப்புறம் இருக்கிற கொஞ்ச நாள்ல மங்களாரத்தி பண்றதோ பாகவதம் பகவத்கீதா கேட்கறதோ பக்தி கிடையாது. அப்பிரதிகதா, எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தொடர்ச்சியாக. புரிஞ்சுதா? பக்தி தொண்டுக்கு டெஃபினிஷன். பக்தி தொண்டு என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானிடமிருந்து அவருக்கு நம் அன்பை காட்டக்கூடியது. பகவான் நீ இதை கூட உனக்கு பிரசாதம் ஆஃபர் பண்றேன்னு சொல்லுவோமா? போகா இல்லையா? கொடுத்தாலும் சரி கொடுக்காண்டியும் சரி நான் உனக்கு போக ஆஃபர் பண்ணுவேன், அது பக்தி. ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு வெளியில போகணும், ஒன்றும் இல்லை, அது தப்பே கிடையாது. இப்போ ஒர்க் பண்றவா நான்லாம் என்ன பண்ணுவேன், காத்தால 7 மணிக்கு கிளம்பினேன்னா சாயங்காலம் 6:30 மணிக்கு தான் வரேன். ஸோ அதுக்காக காத்தால போகா ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம் ஃபைன். மத்தியானம் நம்மளால பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணோம், ஏதோ 2 பழத்தை வச்சுட்டு ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சுட்டு பகவானுக்கு சொல்லணும், பகவானே இந்த என்ன சொல்றது மெட்டீரியல் வளத்துல நான் என்ன சுழல்ல சிக்கிண்டு தவிச்சுட்டு இருக்கேன், இந்த மெட்டீரியல் வளத்துல வேலையாவது மண்ணாங்கட்டியாதுன்னு விட்டுட்டு எனக்கு இருக்க தெரியல பத்தியா, உனக்கு பக்தி பண்ணணும்னு தயவு செய்து மன்னிச்சுக்கோ, ஆனா நான் போறேன். அதுல இருந்து உனக்கு நான் அது சொல்லலாம், நம்ம அது தப்பே கிடையாது. பகவான் நான் போறேன், என்னோடதுல இருந்து ரூப கோஸ்வாமி சொன்ன மாதிரி 50% இல்லாட்டியும் ஒரு 20-30% உனக்கு நான் கண்டிப்பா பகவானே கொடுத்துடுறேன். அப்படி அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அது நம்ம பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அது எல்லாருமே சொல்லுவா. நமக்கு பிரபுபாதரே சொல்லுவார், நிறைய பைசா வேணும் இல்லையா கோவிலுக்கு, அதனால உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க பண்ணுங்க, வேலை பண்ணி அதுல 30-40-50% பகவானுக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்ற. ஸோ அதனால நம்ம சொல்லிட்டு போகலாம், பகவானே உன்னை நீயே பார்த்துக்கோ, என்னப்பா பண்றது, நான் உன்னை பார்த்துக்கிறேன், தயவு செய்து மறந்துடாத சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி ஆஃபீஸ்ல எல்லாம் இருக்கும்போது 1 மணிக்கோ 2 மணிக்கோ ஞாபகம் வந்ததுன்னா 1 நிமிஷம் கண்ணை மூடிட்டு பகவானை வேண்டிக்கலாம், பகவானே நீ சாப்பிட்டுருப்பேன்னு நினைக்கிறேன், பாவம் உனக்கு எல்லாரும் சப்பன் புக் கொடுக்குறா, என்னால கொடுக்க முடியல, ஏதோ என்னால முடிஞ்சதை வச்சுட்டு வந்தேன், நீ சாப்பிட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். புரியுறதா? ஸோ அக்கா பகவான் எல்லாத்தையும் விட்டுட்டு என் முன்னாடி உட்காந்துட்டு என்னையே எப்ப பாரு 24 மணி நேரமும் குளோரிஃபை பண்ணின்றேன்னு அவர் சொல்லவே இல்லை. அர்ஜுனருக்கு சொன்னாரா? ஏன்பா யுத்தம் பண்ணுன்னு தானே சொன்னார். யுத்தத்தை விட்டுட்டு என் முன்னாடி உட்காந்துன்னு என்ன புகழ் பகவான் சொன்னார். ஸோ பக்தியோட டெஃபினிஷன் என்னன்னா அகைத்துக்கி அப்பிரதிகதா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்தவித இடையூறும் இல்லாமல் தொடர்ச்சியாக செய்வதுதான் பக்தி தொண்டு. இதுல இது நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல ஒரு டெஃபினேஷன் வரும், அந்நியபிலாஷிதா சூன்யம், வேற எந்த ஆசையும் கிடையாது. இப்ப படிச்ச மத்தெல்லாம் ஞானம் கர்மம் லாஸ்ட் லைன் கொடுத்துருக்கு பாருங்க, கர்மி ஞானி, அதான் அங்கேயும் சொல்றார், அந்நியபிலாஷிதா சூன்யம் ஞானம் கர்மம் ஆதி அனாவிரத்தம் அனுகூலிய கிருஷ்ண அனுஷீலனம். கிருஷ்ணருக்கு எதுக்கு அனுகூலமா இருக்குமோ, ஃபேவரபிளா இருக்குமோ அந்த தொண்டை அவருக்கு பண்ணணும்.
பிராத்திகூல்யஸ்ய வர்ஜனம், அவருக்கு எதிர்மாறாக இருக்கக்கூடியதை நம்ம வர்ஜிக்கணும், நம்ம பண்ணக்கூடாது. அனுகூலமா இருக்கிறத பண்ணணும், பிரதிகூலமா இருக்கிறத பண்ணக்கூடாது. இதுவும் ஒரு பக்தியோட டெஃபினேஷன். இது எங்க கொடுத்துருக்கான்? நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல. நம்ம இப்ப படிக்கிறது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல. நான் இப்ப 1.2.6 சொன்னது பாகவதத்துல. சவை பும்சாம் பரோதர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அகைதுகி அப்ரதிகதா ஏ ஆத்மா சுப்ரசீதத்தி. சுப்ரசீதத்தி அப்படின்னா யாரு அந்த தீரா, யாரு பக்தி தொண்டுல முன்னேறி இருக்காளோ அவ எல்லாரும் எப்படி பக்தி பண்ணுவா? அகைத்துக்கி அப்பிரதிகதாவா பண்ணுவா. கர்மம் ஞானம் இதுல எல்லாம் எந்த அவளுக்கு விருப்பமும் கிடையாது, ஏன்னா ஈடுபாடும் கிடையாது. ஓகேயா? புரிஞ்சுதா மாதாஜி பிரபுஜி? புரிஞ்சுது மாதாஜி. கண்டிப்பா அகைத்துக்கி அப்பிரதிகதாவை ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. அதுதான் பக்தி. ஏன்னா பழக்க தோஷத்தினால நம்ம பகவான் கிட்ட கேட்டு கேட்டு கேட்டே பழக்கமாயிடுதா. பகவான் கிட்ட கேட்டோம்னா என்ன தெரியுமா? பகவான் கிட்ட கேட்டோம்னா இன்னைக்கு இல்ல நாளைக்கு, நாளைக்கு இல்ல நாளைக்கு, எப்ப கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். ஆனா கொடுக்கற மட்டும் அவர் அதையே நினைச்சிட்டு இருப்பாரு. ஓ, இந்த குழந்தை இதை கேட்டுதே, இதை நம்ம கொடுக்கலையேன்னு. அப்படி போய் அவருக்கு நம்ம டிஸ்ட்ரெஸ்ல போடலாமா? போடக்கூடாது இல்லையா? அதனாலதான் அவர்கிட்ட எதுவுமே கேட்க கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. படி. யாருக்கா ஏதாவது சந்தேகம் இருக்கா? முடியும். இது ரொம்ப கஷ்டம் இல்ல. நமக்கு கேட்கணும்னு தோன்றப்போ என்ன நினைச்சுக்கணும்? பகவானே நீ கொடுத்ததுல நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உனக்கு எனக்கு ஒரு மனசு கூட அப்படின்னு கேட்டுக்கலாம் அதுக்கு பதிலா. ஏன்னா சந்தோஷம்ங்கிறது வந்து ஸ்டேட் ஆஃப் மைண்ட். நம்ம எவ்வளவு நம்ம பொசஸ் பண்றோம், எவ்வளவு நம்ம கையில சவுண்ட் கம்மியாச்சு மேம். ஹரே கிருஷ்ணா பிரபு. சவுண்ட் கம்மி, இப்பயும் கம்மியா இருக்கா? சவுண்ட் இஸ் நாட் கமிங் அவுட். ஓகே, வருது மாதாஜி, தெரியும் வருது. மத்த வாழ்க்கைலாம் வருதா பிரபு? நீங்க உங்களோட மைக்ரோபோனை ஒரு வாட்டி உங்களோட மைக்ரோபோனை ஒரு வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்றீங்களா சந்திரசேகர் பிரபு? ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு மெசேஜ் வேணா அனுப்புறேன், அவர் பாப்புறா? மெசேஜ் அனுப்பினா சாட்ல ரீஜாயின் அனுப்புறேன். அவர் ஒரு வாட்டி வெளியில போயிட்டு வந்தாருன்னா கேட்கலாம். கேக்குறதா பிரபு இப்போ? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ வந்து அடுத்த பேராகிராஃப் யார் படிக்கிறேன்? யாரு? மோகனசுந்தர பிரபு, நீங்க படிக்கிறதுக்காக அன்மியூட் பண்ணல இல்ல சந்தேகம் கேட்கறதுக்கா? சரி, படிங்க படிங்க மாதாஜி. ஒவ்வொரு பேராகிராஃப் எல்லாருமே படிக்கலாம், படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலனை எதிர்பார்த்து செயல்படுவோர் தத்துவ அனுமானிகள், அஷ்டாங்க யோகிகள் ஆகியோரிடம் பல நற்குணங்கள் ஒரு நிமிஷம் யாரும் பிரபு பேசுறா. ஒரு நிமிஷம் மாதாஜி. வேற யாரும் வாசிக்கிற மாதிரி தெரியும். வாசிக்கல, மியூட் பண்ண. ஓகே, இப்ப படிங்க. மியூட் பண்ணியாச்சு, படிங்க. ஓகே மாதாஜி. ஆனால் பக்தரிடம் எல்லா நற்குணங்களும் தானாகவே விருத்தி அடைகின்றன. அவன் நற்குணங்களுக்காக தனிப்பட்ட முயற்சி எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18.12 உறுதி செய்யப்பட்டுள்ளதை போல் தூய பக்தி தொண்டை வளர்த்து கொள்பவரிடம் படிப்படியாக தேவர்களின் எல்லா நற்குணங்களும் தோன்றுகின்றன. பக்தர் ஒருவர் பௌதீக செயல்களில் அக்கறை கொள்ளாததால் அவர் பௌதீகத்தால் களங்கமடைவதில்லை. அவர் விரைவில் தெய்வீக தளத்தில் நிலை பெறுகிறார். ஆயினும் பௌதீக செயலில் ஈடுபடுபவனால் ஞானி, யோகி, கர்மி, கொடையாளி, தேசியவாதி என யாராக இருப்பினும் மகாத்மாவின் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அவன் ஒரு துராத்மா, குறுகிய மனம் கொண்டவன். பகவத்கீதை 9.13 மேலும் கூறுகிறது, மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பஜன்ய மனசோ ஞாத்வா பூதாதீம் அவ்வயம். பிரிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். நீங்களே கண்டினியூ பண்ணலாம். ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். சோ பக்தி தொண்டுன்னு இருந்ததுன்னா இப்போ நம்ம நல்ல குணங்கள் தானே வரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இது வந்து டூ வே ப்ராசஸ். இப்ப பாருங்களேன், குரு கிடைச்சா பகவான் கிடைப்பாம்போம், பகவான் வந்து குருவை கொடுக்குறாரும்போம். சோ யாரு ஃபர்ஸ்ட் வர்றா அப்படிங்கிற சந்தேகம் வரும்.
இல்லையா? அதே மாதிரி நல்ல குணம் இருந்தா பக்தி வரும், பக்தி இருந்தா நல்ல குணம் வரும். எது ஃபர்ஸ்ட் வருது? அது ஒரு பெரிய சந்தேகம். அது இப்போ நமக்கு நம்ம பாவம் இருந்ததுன்னா போறோம், பக்தி மத்த எல்லாமே தானே வரும். பகவான் என்ன சொல்றார்? ததாமி புத்தி யோகம் தம். உன்னோட இந்திரியங்களால உன்னோட பக்தி எல்லாம் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்காத. நான் உனக்கு சிறந்த இந்திரியங்கள் கொடுப்பேன். கண்ணு காது. ஒரே நிமிஷம். நான் இப்போ போய் அவளை மியூட் பண்ணிட்டு திரும்பி வந்து ஒரே நிமிஷம் இருங்க. இன்னொரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஷேர் ஒரே நிமிஷம் மாதாஜி. நான் என்ன கோகோஸ் பண்ணிட்டேன். இல்ல நான் அது என்ன கோகோஸ் பண்ணதான் இப்படி பேசுறவாளெல்லாம் நான் இது பண்ண முடியும், மியூட் பண்ண முடியும் மாதாஜி. அதுக்காக என்ன ஓகே. சோ இப்ப வந்து என்னன்னாக்க பக்தி இருந்தா நல்ல குணம் வரும் அப்படின்னு படிச்சோம். ஆனா பகவத்கீதையில 13வது சாப்டர்ல 8வது வருஷத்துல இருந்து 12வது வருஷம் மட்டும் பகவான் 24 நல்ல குணங்களை கொடுத்து சொல்றார். அந்த குணங்கள் இருந்தா உங்களுக்கு பக்தி வரும்னு. புரியுறதா நான் என்ன கேள்வி கன்ஃபியூஸ் பண்றேன்னு? எது முதல்ல வரும்? அதே மாதிரி குரு வந்து பகவானை காட்டுவார், பகவான் குருவை காட்டுவார். யாரு முதல்ல வருவா அப்படிங்கிறது இதுதான் ஒரு பெரிய புதிர். நம்ம சுக்ருத்தின்னு சொல்லுவோம். சுக்ருத்தினா போன பிறவிகளிலேயோ இல்ல இந்த பிறவியிலையோ செய்த அந்த நல்ல குணங்களுடைய ஒரு பலன். நம்ம ஏதோ நமக்கே தெரியாம நல்ல காரியம் செஞ்சிருப்போம், அதோட பலன் எப்பயோ நம்ம செஞ்சது நமக்கே தெரியாம நமக்கு வரும். அது மாதிரி அந்த பகவானுடைய மர்சி இருக்கு பார்த்தீங்களா, அது எப்ப வரும்னாக்க நம்ம வைஷ்ணவர்களுக்கு சேவை செஞ்சிருந்தாதான் மற்ற எல்லாமே வரும். பக்தி வருதும் சரி, பக்தி வந்து பகவான் குருவை காட்டுறதும் சரி, எல்லாமே எப்பயோ நம்ம வைஷ்ணவர்களுக்கு சேவை செஞ்சிருக்கணும். சோ இப்ப என்ன பண்ணணும்? வைஷ்ணவ சேவை. அன்னைக்கு முந்தா நாளும் நம்ம அதான் பார்த்தோம். வைஷ்ணவர்களுக்கு நம்ம சேவை பண்ணினோம்னாக்க பகவானோட மர்சி தானே கிடைக்கும். அது 2 வார்த்தை உண்டு. என்னது? சதாம் கிருபா மகத் சேவா. பக்தி எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றது? அன்னைக்கு பார்த்தோம் முந்தா நாள். ஸ்ரத்தா சாது சங்கா. நம்பிக்கையில இருந்து ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை இருந்தா சாது சங்கம் கிடைக்கும். ஆனா இந்த நம்பிக்கையும் எல்லாருக்கும் வருதா? எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்ல எத்தனோண்டு பேர் இத்தனோண்டு கையில என்ற அளவுக்கு பேர் தான் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கா. அவளுக்கு தான் நம்பிக்கை வந்திருக்கு. சோ அந்த நம்பிக்கையே எப்ப வரும்? மகத் சேவா. வைஷ்ணவர்களுக்கு சேவா பண்ணிட்டோம்னாக்க சதாம் கிருப்பா கிடைக்கும் பகவானோட. அந்த சத்தாம் கிருப்பா கிடைச்சதுன்னா கிருஷ்ணரை பற்றின நம்பிக்கை தானாகவே உண்டாகும். அந்த ஸ்ரத்தா வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா சாது சங்கா கிடைக்கும். சோ சாது சங்கால நம்ம இருந்தோம்னாக்க பக்தி வரும். அந்த பக்தி வரத பார்த்து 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 பகவான் நமக்கு நம்ம முன்னாடி ஒரு குருவை காட்டுவார். அப்புறம் அந்த குரு கிட்ட இனிஷியேஷன் வாங்கிட்டோம்னாக்க அப்புறம் குருவோட வேலை, குரு பகவான் கிட்ட கூட்டின்னு போயிடுவார். ஓகேயா? அதான் 10.10ல பகவத்கீதால பகவான் சொல்றார். என்ன? தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம். நீ தேஷாம் என்ன சத்ததாம் கண்டினியூஸா. இப்பதானே பார்த்தோம் அப்பிரதிகதா, இடையூறு இல்லாமல் கண்டினியூஸா. தேஷாம் சத்தத யுக்தானாம், எங்கிட்ட யார் ஊன்றி இருக்காளோ, யுக்தா சேர்ந்து இருக்காளோ எங்கூட, பஜதாம் பிரீத்தி பூர்வகம் என் அன்போடு என்னை புகழ்றாளோ அவளுக்கு ததாமி புத்தி யோகம் தம், நானே அந்த அறிவை கொடுப்பேன். என்ன அறிவு? ஏனமாம் உபயாந்தித்தே. அந்த அறிவை வச்சுட்டு அவ என்கிட்ட வரலாம். சோ என்கிட்ட அவ வர வேண்டிய அறிவை நான் தான் கொடுப்பேன். அதுக்கு அவ என்ன பண்ணணும்? கண்டினியூஸா என்னை நினைத்து கொள்ள வேண்டும். கண்டினியூஸா நம்ம தனியா நினைக்க முடியாது, சாது சங்கத்துலதான் நினைக்க முடியும். அதனாலதான் பரத் மகாராஜ் இவ்வளோ பெரிய எலிவேட்டட் டிவோட்டி, செல்ஃப் ரியலைஸ் சோல். ஆனாலும் அந்த காட்டுக்குள்ள போனோன்னு தனியார் இருந்தார் இல்லையா? தனியார் இருந்ததுனால அவருக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஐயோ இந்த மான்கிட்ட இவ்வளவு அன்பு வச்சுக்காதப்பா, நல்லது இல்ல. அந்த காலேஜ் மாமேவத்துல போய் நீ அவனை போய் நினைக்க போற மான, அவ வேண்டாம் அப்படின்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. சோ இப்ப புரியுறதா சாது சங்கா எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு? அதான் மகாத்மானஸ்து மாம் பார்த்து. அவெல்லாம் மகாத்மாக்கள். மகாத்மாக்கள்லாம் பக்தர்கள், பகவானுடைய அப்படியே பகவானோட என்ன சொல்றது ஒன்றரை கலந்தவர்கள்.
அப்படின்னா அது என்ன, அந்த பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லல, எப்பயுமே பகவானை நினைத்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு சொல்றேன். அவளோட சங்கத்துல நம்ம இருந்தா நமக்கும் பக்தி வரும். புரிஞ்சுதா? யாருக்கா ஏதாவது சந்தேகம் இருக்கா? மாதாஜி பிரபுஜி சந்தேகம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா நம்ம அடுத்த பேராகிராஃப்க்கு போலாம். ஒரு சந்தேகம் சொல். ஓ, ஒண்ணும் இல்லையா? ஓகே. சோ பக்திக்கு டெபினிஷன் என்ன? பக்தி அப்பிரதிகதா அகைத்துகி, பக்தி அந்நியபிலாஷிதா சூன்யம், பக்தி அனுகூல்ய கிருஷ்ண அனுஷீலனம். ஓகேயா? லாஸ்ட் பேராகிராஃப் யார் படிக்கிறேன்? அப்ப வேற ஒரு மாதாஜி யாரோ படிக்கிற மாதிரி ஆரம்பிச்சா, படிக்கிறீங்களா? பகவத் பக்தர்கள். சரி, யாரும் இல்லைன்னா பிரபுஜி யாரும் படிக்கலன்னா நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க பிரபு, நீங்க நெக்ஸ்ட் வாசிங்க. வாசிங்க பிரபுஜி. மாதாஜி படிக்க ஆரம்பிச்சிருந்தா இத. ஓகே. பகவத் பக்தர்கள் அனைவரும் பகவானின் பரமசக்தியினுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் அவர்கள் பக்தி தொண்டின் வழியில் இருந்து விலகிச் சென்று விடாமல் இருக்க வேண்டும். கர்மி, ஞானி அல்லது யோகியின் பாதையை அவர்கள் ஏற்கக்கூடாது. இது உற்சாகம் நிச்சயாத் தைரியாத் தத்தத் கர்ம பர்வனாத் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது பக்தி தொண்டின் விதிமுறைகளை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் உற்சாகமாக நிறைவேற்றுவதை இது குறிக்கிறது. இவ்விதமாக தடையின்றி ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேற இயலும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல நம்ம நம்பிக்கையோட, உற்சாகத்தோட, ஒரு எந்தோசியாசத்தோட, டிட்டர்மினேஷனோட, தைரியம் நம்பிக்கையோட என்ன பண்ணணும்? தத்தத் கர்ம பிரவர்த்தனா, பக்தி தொண்டில ஈடுபட்டு இருக்கணும். சோ பக்தி தொண்டுக்கு இன்னொரு டெபினேஷன் என்ன? ரொம்ப ஈஸியான டெபினேஷன். சவனம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம். அதன் பக்தி தொண்டு அது பண்ணிட்டு இருக்கோமே, நம்ம எல்லாருமே பண்றோமே. தினம் நம்ம சிரவணம் பண்றோம், கீர்த்தனம் பண்றோம், சாண்டிங் பண்றோம், பஜனை கீர்த்தன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இந்த 9 நவவிதா பக்தி அத பண்றதுதான் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். புரிஞ்சுதா? யாராவது வாட் இஸ் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்னு கேட்டா நவவிதா பக்தி தொண்டை பின்பற்றுவது அப்படின்னு சொல்லணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இந்த வருஷத்துல யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? கடைசியா நம்ம என்ன பார்த்தோம்? டேக் ஹோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டேக் ஹோம் என்னது? இதுல பக்தி அதுக்கு ஒரு என்ன சொன்னோம்? பொறுமை வேணும். இன்னைக்கு பக்தி பண்ணிட்டு நாளைக்கு பகவான் எனக்கு நல்லது பண்ணலையேன்னு நினைச்சோன்னா தப்பு இல்லையா? இப்பதானே பகவான் கிட்ட நல்லது கூட கேட்க கூடாதுன்னு பார்த்தோம். எனக்கு என்னோட இதுல நசீப்ல என்ன சொல்றது, என்னோட தலை விதியா, என்னோட குடுப்பினையில என்ன இருக்கோ அது எனக்கு கிடைக்கும். எது இல்லையோ அது தலைகீழ நின்னாலும் கிடைக்காது. இருந்தாலுமே ஒண்ணு சொல்லட்டுமா, பகவான் நம்ம டிசைர் பண்ணினோன்னு கொடுக்க மாட்டார், டிசர்வ் பண்ணினாதான் கொடுப்பார். சோ அதனால பகவானுக்கு டிசர்வ் பண்ற நிலைமைக்கு நம்ம வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தகுதி இருந்தா கொடுப்பார். இதை கூட அதை கூடன்னு ஆசை மட்டும் இருந்தா அவர் கொடுத்துட மாட்டார். அப்ப கூட அவர் கொடுக்கதான் செய்யறார். அடங்காத ஆசை இருந்தா கண்டிப்பா கொடுப்பார். இதுல 16வது சாப்டர்ல படிக்கிறோம் இல்லையா? திருஷ்ண சங்கேன, ஐயோ எப்படிதான் அதை அடைவேன் அப்படின்னு மனசு எப்ப பாரு எதையாவது நினைச்சுட்டு இருந்தா, சரிப்பா போனா போ, உனக்கு நான் கொடுக்கல, ஏன்னா அது உனக்கு கொடுத்தேன்னா உனக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கொடுக்கல. நீ அதை புரிஞ்சுக்காம திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கியே, ஓ மாயாதேவி கொடுத்து தொலை அப்படின்னு சொல்லுவார். சரி, ஏன்னா அது ஒரு 5 காரணங்கள் இருந்தாதான் எதுவுமே நடக்கும். என்னென்ன 5 காரணம்? அதிஷ்டானம், மனஸ்டாகம், அது ஓகே நான் இதுலயே சொல்லிடுறேன். அது காரணங்கள், கரணங்கள், இந்திரியங்கள், ஆத்மா இருக்கணும் உடல்ல. ஆத்மா இல்லாம உடலால ஒண்ணும் பண்ண முடியாது. சோ உடம்பு வேணும், உடம்புல ஆத்மா வேணும். அந்த ஆத்மா உடம்புல இருக்கிறதுனால நமக்கு நிறைய சென்சஸ் இருக்கு இல்லையா? இந்திரியங்கள், அந்த இந்திரியங்கள் வேணும். இந்திரியங்களும் செயல்படக்கூடிய இந்திரியங்களா இருக்கணும். கண்ணு இருக்கு ஆனா பாக்குற தன்மை இல்லை, குருட்டு கண்ணு, முடியுமா? சோ அந்த இந்திரியங்களுக்குள்ள தன்மைகள் வேணும். அதுக்கப்புறம் நம்ம முயற்சி செய்யறதுக்கு அந்த முயற்சியும் யாரு? பகவான் தான் கொடுக்கணும். பகவான் அந்த முயற்சி செய்யறதுக்கு ஒரு பலம் நமக்கு கொடுக்கலன்னா நம்மளால பண்ண முடியாது. பகவான் 7வது சாப்டர்ல சொல்றாரு இல்லையா? பலம் பலவத்தான் சாகம், உனக்கு இங்கிட்ட இருக்கிற பலமும் நான் தான். சோ அந்த பலம் வேணும். இதெல்லாம் 4 இருந்தாலும் போராது. தைவீம் ச பஞ்சமம், பரமாத்மாவனுடைய சாங்ஷன் வேணும். இதை எதுல சொல்றார்? 18th சாப்டர்ல 14th வெர்ஸ்ல சொல்றார். அதிஷ்டானம்
ததா கர்த்தா கரணம் ச பிருத்தக் விதம் விதாஷ்ட பிருத்தக் சேஷ்டா தைவீம் ச பஞ்சமம். சோ இந்த 5 இருந்தாதான் நமக்கு கிடைக்கும், எந்த வேலையுமே நடக்கும். ஓகேயா? சோ இந்த 5 நமக்கு வந்து பகவானுடைய இதுல போட்டு பண்ணணும்னாக்க தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். அது என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்வர்ணம், நவவிதா பக்தி. ஓகேயா? போலாமா அடுத்ததுக்கு? போலாம் மாதாஜி. ஓகே. பட் எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த காலத்துல சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் விளக்கேத்திட்டு அடுத்த நாள் நினைச்சது நடக்கலன்னா, பகவானே நான் உனக்கு நேற்றுக்கு விளக்கேத்தினேனே அப்ப கூட நீ என்ன கொடுக்கலையெல்லாம் கேட்ட காலம்லாம் இருக்கு. அப்பெல்லாம் தெரியாது இது போது எதுவும் இல்லையா? இது ரொம்ப அழகான வருஷம், ரொம்ப ரொம்ப அழகான வருஷம் இது நிஜமாவே. ததாத்தி அப்படின்னா என்ன? கொடுக்கறது, அடுத்த வாழ்க்கை நம்ம கொடுக்கறது. பிரதிகிரகநாத்தி, அவா கிட்டே இருந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது, அவா கொடுத்தா. குஹ்யம் அக்யாதி, நீங்க எப்படி இருக்கு, உங்களோட பக்தி எப்படி இருக்கு, நீங்க இப்ப பாகவதத்துல எந்த கேண்டோ படிச்சுட்டு இருக்கு அப்படின்னு கேட்கறது. பிரிச்சதி, கேட்கறது. புங்க்தே போஜயத்தே, நம்ம அடுத்த வாளுக்கு பிரசாதத்துக்கு கூப்பிட்டு அவளுக்கு பிரசாதம் கொடுக்கறது. இல்லைன்னா போஜயத்தே, அடுத்தவா யாராவது எங்காத்துக்கு பிரசாதத்துக்கு வாங்கணும்னு கூப்பிட்டா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிட்டு போறது. இந்த 6 ஓகே. ஷட்விதம், ஷட்னா என்ன? 6. இந்த 6 ப்ராசஸும் பிரீத்தி லட்சணம், பக்தர்களுக்கு நடுவில் உள்ள ஒரு அன்பு பரிமாற்றம். புரிஞ்சுதா? ததாதி, சோ தானம் கொடுக்கறது. பிரதிகிரகநாதி, அடுத்தவா கொடுக்கற தானத்தை நம்ம ஏத்துக்கிறது. ஓகே. இன்னொரு தரம் குஹ்யம், குஹ்யம்னா நமக்கு தெரியும் ரகசியம், 9வது சாப்டர் இல்லையா? ராஜவித்யா ராஜகுஹ்யம் படிச்சிருக்கோம் நம்ம. சோ ரகசியம், ரகசியங்களை யாருக்கிட்டயோ போய் பகிர்ந்துக்க கூடாது, பக்தர்கள் கிட்டதான் பகிர்ந்துக்கணும். அதுவும் என்ன மாதிரி ரகசியம்? நீ நேத்திக்கு என்ன சமையல் பண்ணின, இன்னைக்கு என்ன சாப்பிட்ட, அதையே கேட்கறதுக்கு ஒரு விதம் இருக்கு. எப்படி கேட்கணும்? நேத்திக்கு நீ பகவானுக்கு என்ன போகா பண்ணின, நீ என்ன பிரசாதம் ஆனர் பண்ணின, அவ்வளவுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். நீ என்ன பண்ணின சாப்பிட்டன்னு கேட்கறதுக்கு பதிலா என்ன போகா பண்ணின, ஆஃபர் என்ன பிரசாதம் ஆனர் பண்ணிண்ட. எவ்வளவு ஈஸி கிருஷ்ணா கான்சியஸ் இல்லையா? நீ கடைக்கு போனியா, சாமான் வாங்கின்னு வந்தியா கேட்கறதுக்கு பதிலா நீ என்ன கிருஷ்ணருக்கு என்னென்ன பிரசாதம் எல்லாம் பண்ணனாம்னு என்னென்னலாம் வாங்கின்னு வந்திருக்கன்னு கேட்கணும். அவ்வளவுதான். ஈஸியா இல்லையா? கிருஷ்ணர் வேற ஒண்ணுமே சொல்லல, எப்பொழுதும் என்னை நினை. நீ சாப்பிடும்போது பிரசாதே கோவிந்தே நாம பிரம்மணி வைஷ்ணவை சொல்லிட்டு சாப்பிடு. கடைக்கு போனா நான் வந்து பிரசாதத்துக்காக கிராசரி வாங்க போறேன்னு சொல்லிட்டு போ. ஓகேயா? பாருங்க. ததாதி பிரதிகிரஹ்ணாதி குஹ்யம் அக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயத்தே சைவ ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம். யாராவது ரிசைட் பண்றீங்களா ஸ்லோகம்? மாதாஜி நீங்க ஒரு வாட்டி சொன்னா நாங்க எல்லாரும் அப்படியே ரிப்பீட் பண்றோம். சொல்லுங்க சொல்லுங்க, ரொம்ப நல்லது மாதாஜி. ததாதி பிரதிகிரஹ்ணாதி, ததாதி பிரதிகிரஹ்ணாதி குஹ்யம் அக்யாதி, குஹ்யம் அக்யாதி பிரச்சதி, பிரச்சதி. பிரஷ்னம்னு சொல்றோம் இல்லையா? பிரஷ்னம்னா கேள்வி, பிரச்சத்தினா கேட்கறது. ஓகே. புங்க்தே போஜயத்தே, புங்க்தே போஜயத்தே சைவ, சைவ சைவனா ஆல்சோ ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம், ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம். ததாதி பிரதிகிரஹ்ணாதி, ததாதி பிரதிகிரஹ்ணாதி குஹ்யம் அக்யாதி பிரச்சதி, குஹ்யம் அக்யாதி பிரச்சதி புங்க்தே போஜயத்தே சைவ, புங்க்தே போஜயத்தே சைவ ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம், ஷட்விதம் பிரீத்தி லக்ஷணம். ஓகே. சோ பக்தர்களுடைய அறிகுறிகள் என்ன, அவ எப்படி நடந்துப்பா அப்படின்னா, பக்தர்கள் வந்து எப்பயுமே தானம் கொடுப்பா. பக்தர் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம 16வது சாப்டர்ல படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம்? அது என்ன? தேசே காலே பாத்திரேச்ச, தானம் கொடுக்கறதும் டைம் பார்த்து, தேசம் காலம் டைம் தேசம் யாருக்கு கொடுக்குறோம்?
ஜென்ரலா தேசம்னா பக்தியில வந்து நம்ம உடம்பு குறிக்கிறது தேகம். ஓகே, சோ அங்க என்ன சொல்றாரு, தேசே காலே பாத்திரேச்ச, யாருக்கு கொடுக்குறோம், எப்ப கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்குறோம், அது ரொம்ப முக்கியம். ஸோ 16வது சாப்டர்ல அவ்வளவு அழகா பிரபுபாதர் எவ்வளவு பர்பட்ல எழுதியிருக்கார். சும்மா சாராய கடை திறக்கிறதுக்கு ஒரு தானமும் இல்லைன்னா அது பேர் என்ன, ரோட்டரி கிளப் எல்லாம் திறக்கிறதுக்கு தானமும் கொடுத்தா அதுக்கு பேர் தானம் கிடையாது. தானம்னா என்ன, பக்தியில யார் இருக்காளோ, பக்திக்கு கோவிலுக்கு கொடுக்கறது. நம்ம கிருஷ்ணருக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், கிருஷ்ணருக்கு பூ வாங்கி கொடுக்கலாம், கிருஷ்ணருடைய பிரசாதத்தை நிறைய பேருக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். கொடுத்தா அவளுக்கும் பக்தி வரும். ஓகேயா? நான் இன்னைக்கு கடைசியில ஒரு 2 நிமிஷம் எனக்கு கொடுங்க. நான் இன்னைக்கு ஒரு நடந்த ஒரு விஷயம் சொல்றேன். ஓகே, கடைசி லாஸ்ட் 2 மினிட்ஸ்ல ஞாபகப்படுத்துங்க. ஓகேயா? சரி, யார் இப்ப படிக்கிறேன், இதோட மீனிங்? ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு யார் படிக்கிறேன்? வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், வெகுமதிகளை தானமாக ஏற்றுதல், மனதில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்துதல், ரகசியத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுதல், பிரசாதம் ஏற்றுதல், பிரசாதம் வழங்குதல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 அறிகுறிகளாகும். ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிருச்சு இல்லையா? உண்மை அதே பத்தி தான் இன்னும் விளக்க போறா கீழே. சோ அதனால கண்டினியூ பண்ணுங்க பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் பக்தர்களின் சங்கத்தில் பக்தி தொண்டை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, உங்களோட புக்கு கொஞ்சம் பழைய புக்குன்னு நினைக்கிறேன், இதுல இருக்கிற மாதிரி இல்ல. ஓ, இது புதுசுதான் மாதாஜி, லேட்டஸ்ட் தான் வாங்கினேன். பின்ன இந்த மாதாஜி இதுல போட்டிருக்கிறது PDF போட்டிருக்கிறது பழசுன்னு நினைக்கிறேன். ஏதோ நீங்க படிக்கிறது இதுல வரல மாதாஜி. அப்போ வேற படிக்க சொல்றேன். ஓகே, மோகன சுந்தரம் பிரபு நீங்க படிக்கிறீங்களா? அப்ப படிக்கணும்னு சொன்னேன்ல மாதாஜி. படிங்க பொருளுரை. பக்தி தொண்டை மற்ற பக்தர்களின் சங்கத்தில் எப்படி நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கிறார். 6 வகையான செயல்கள் உள்ளன. 1, பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல். 2, பக்தர்கள் கொடுக்கக்கூடிய தானம் எதுவாயினும் அதனை ஏற்றல். 3, ஒருவன் பக்தர்களிடம் மனதை வெளிப்படுத்துதல். 4, பகவானின் அந்தரங்கமான சேவையை பற்றி அவர்களிடமே வினவுதல். 5, பக்தர்கள் வழங்கும் பிரசாதம் அல்லது ஆன்மீக உணவை ஏற்றல். 6, பக்தர்களுக்கு பிரசாதம் அளித்தல். அனுபவம் உள்ள பக்தர் ஒருவர் விளக்க அதை அனுபவமற்ற மற்றொரு பக்தர் கற்றுக்கொள்கிறார். இதுவே குஹ்யம் ஆக்கியாதி பிரிட்சதி என்பதாகும். முழு முதற் கடவுளுக்கு படைத்த உணவின் வீதத்தை அல்லது பிரசாதத்தை பக்தர் ஒருவர் விநியோகிக்கும் போது நமது பக்தி தொண்டினை காத்துக் கொள்வதற்காக தூய பக்தர்களின் மூலம் பெறப்படும் பகவானின் கருணையாக அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தர்களை நமது இல்லத்திற்கு அழைத்து பிரசாதம் வழங்கி எல்லா வகையிலும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுவே புக்கிங்கே போஜயதே சைவ என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண சமூக செயல்களிலும் கூட இரு நண்பர்களுக்கு இடையிலான இத்தகைய 6 பரிமாற்றங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உதாரணமாக, ஒரு வணிகர் மற்றொரு வணிகரை தொடர்பு கொள்ள விரும்பும் போது உணவகத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். மேலும் விருந்தின் போது தான் செய்ய விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகு தான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தனது சக வியாபாரிகளிடமிருந்து கேட்டறிகிறார். மேலும் சில சமயங்களில் வெகுமதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறாக எப்போதெல்லாம் அந்தரங்கமான விஷயங்களில் பிரீதி அல்லது அன்பு பரிமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்போது இந்த 6 செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஒருவன் பௌதிக சங்கத்தை தொடர்ந்து பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். சங்க தியாக ததோ விருத்தே என்று முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுரை கூறினார். ஒரு நிமிஷம் இருங்க, எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஜாஸ்தி இல்ல, அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. இருந்தாலும் இப்ப வந்து இந்த நம்ம ஜென்ரலாவே பிசினஸ் கான்ஃபரன்ஸ் அதுல எல்லாம் அவன் என்ன பண்றா, பிசினஸ் டீல்னா ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் உட்காந்துன்னு தங்கிட்டு ஒரு பெரிய லஞ்ச் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணி அதெல்லாம் பண்றா இல்லையா? அதான் இங்க ஸ்ரீல பிரபுபாதர் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. சாதாரண சமூக செயல்ல கூட இந்த மாதிரி நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், நீ எனக்கு சாப்பாடு போடு அப்படின்லாம் அவ பண்றா. அதே மாதிரி நிறைய சீக்ரெட் ரிவீல் பண்ணிப்பா இல்லையா? அதை தவிர அவ வரும்போது ஒரு கிஃப்ட் கொண்டு வருவா, இவ திரும்பி போகும்போது ஒரு கிஃப்ட் கொடுப்பா. அதேதான் பக்தியில அதேதான். ஆனா நம்ம இதுல என்ன வித்தியாசம்? ஒருவன் பௌதிக சங்கத்தை துறந்து பக்தர்களின் சங்கத்தில் இதையெல்லாம் பண்ணினா அப்படிங்கறதான் ரூப கோஸ்வாமி சொல்றார். ஓகேயா? சோ நம்ம இப்ப இதை பக்தர்களுக்குள்ள பண்ணணும்.
பக்தர்கள் இல்லாம வேற யாருக்கோ வைஷ்ணவா இல்லாம யாரோ நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறவாளை கூப்பிட்டு மதத்துல சாப்பாடு போட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. ஓகே, பக்தர்களுக்கு கொடுக்கணும், பக்தர்களுக்கு தானம் கொடுக்கணும், பக்தர்கள்கிட்ட இந்த தானத்தை ஏத்துக்கலாம். ஓகே, புரிஞ்சுதா? சோ சாதாரணமா சமூகத்துல நடக்கிற மாதிரிதான் இங்க ஆக்சுவலாவே நிறைய வருஷத்துல நம்ம படிக்கிறோம். பக்தர்களுக்கும் சாதாரண மனுஷர்களுக்கும் பார்த்தா ஒரு வித்தியாசமும் தெரியாது. என்ன திலகத்தை தவிரையும் கண்டி மாலையும் தவிர வேற ஒண்ணும் தெரியாது. அவளும் நம்மள மாதிரியே தான் காத்தால எழுந்து குளிச்சுட்டு வேலைக்கு ஓடுவா, நம்மளும் அவளை மாதிரி அவளும் சாப்பிடுறா, நம்மளும் சாப்பிடுறோம். எப்ப தெரியும்? அவ கூட பழகி. ஸோ யூஸ்வலா சொல்லுவா இல்லையா, நீ என்ன சொல்றது, வாயை திறந்தாதான் தெரியும் எவ்வளவு உனக்கு ஞானம் இருக்குன்னு, இல்லைன்னா நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அந்த தவளை கோன்னு பண்ணி பாம்புக்கு இறையாற மாதிரி நம்ம வாயை திறந்தா அத்தனை பேருக்கு தெரிஞ்சு போயிடும். இவ எவ்வளவு, ஹிந்தியில சொல்லுவா கித்தனை கேட்கிறே பானி மேக அப்படின்பா. அப்படின்னா இவாளுக்கு எவ்வளவு ஞானம் இருக்கு, எவ்வளவு முட்டாள், எவ்வளவு அறிவுள்ளவாங்கிறது நம்ம வாயை திறந்தாதான் தெரியும். ஸோ அதனால நம்ம பக்தர்கள்ட்ட ஆனா பேசும்போது அப்படி கிடையாது. பக்தர்கள் பேசுறதே கிருஷ்ணரை பத்தி தான் பேசுவா. அந்த அழகான வரிசை என்னது, 10.9, மச்சித்தா மத்கத பிராண போதயந்த பரஸ்பரம் கதையந்தச்ச மாம் நித்தியம் துஷ்யந்திச்ச ரமந்திச்ச துஷ்யந்திச்ச ரமந்திச்ச. அது அப்படி மூழ்கி அந்த என்ன சொல்றது, பக்தர்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் கிருஷ்ணரை பத்தி பேசும்போது அப்படியே பக்தியில மூழ்கிடுறாவா. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்த பேராகிராஃப் யார் படிக்கிறேன்? இது புரிஞ்சது இல்லையா? சங்கத்தியாக ரொம்ப இம்பார்ட்டன்ட். சத்தோவிரத்தனா ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இப்பதான் போன வருஷத்துல படிச்சோம். எஸ், பக்தர்களுக்கு இடையில். படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணன். பக்தர்களுக்கு இடையில் இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் பிறர் உதவியின்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். ஆனால் மக்கள் முன்வந்து இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் பங்கேற்பதால் இவ்வியக்கம் இப்போது உலகம் முழுவதிலும் பரவி வருகிறது. இயக்கத்தின் செயல்பாடுகளின் முன்னேற்றத்திற்காக மக்கள் தாராளமாக நன்கொடை வழங்குவது குறித்து யாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் கிருஷ்ண உறவு தொடர்பான விஷயங்களை மட்டுமே கொண்டுள்ள புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் வடிவில் நாங்கள் வழங்கும் எங்களது எளிய வெகுமதிகளை மக்களும் ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் நாம் ஹரே கிருஷ்ணா விழாவிற்கான ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்று பிரசாத விருந்திலும் கலந்து கொள்ளுமாறு ஆயுள் அங்கத்தினரையும் நண்பர்களையும் அழைக்கின்றோம். பெரும்பான்மையான அங்கத்தினர்கள் சமுதாயத்தின் உயர்ந்த பிரிவுகளிலிருந்து வருபவர்களாக இருப்பினும் எங்களால் இயன்றதான யாம் அளிக்கும் எளிய பிரசாதத்தை வந்து ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் அங்கத்தினர்களும் ஆதரவாளர்களும் பக்தி தொண்டு முறைகளை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் விசாரிக்கின்றனர். அவர்களுக்கு இதை விளக்கி கூற நாங்கள் முயற்சிக்கின்றோம். இவ்வாறாக எங்களது இயக்கம் உலகம் முழுவதிலும் வெற்றிகரமாக பரவிக்கொண்டுள்ளது. மேலும் எல்லா நாடுகளிலும் உள்ள அறிவாளிகளின் சமூகம் படிப்படியாக நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மதிப்பை சரியாக உணர்ந்து வருகிறது. அங்கத்தினருக்கு இடையிலான இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களின் மூலமாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உயிர் பேணப்படுகிறது. ஆகவே இஸ்கான் பக்தர்களுடன் உறவாடும் வாய்ப்பு மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஏனெனில் மேலே குறிப்பிட்ட 6 வழிகளில் அன்பு பரிமாற்றம் கொள்வதன் மூலமாகவே சாதாரண மனிதனும் உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை முழுமையாக வெளிப்படைய செய்ய இயலும். பகவத்கீதையில் 2.62 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சங்காத் சஞ்சயாதே காம. ஒருவரின் ஆசைகளும் நோக்கங்களும் அவர் கொண்டுள்ள சங்கத்திற்கு ஏற்பவே விருத்தி அடைகின்றன. ஒருவன் பெற்றுள்ள சங்கத்தை கொண்டே அவன் அறியப்படுகிறான் என்று அடிக்கடி கூறப்படுகிறது. சாதாரண மனிதன் ஒருவன் பக்தர்களுடன் சங்கம் கொள்ளும் போது அவன் நிச்சயமாக உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை வெளிப்படைய செய்கிறான். கிருஷ்ண உணர்வை பற்றிய புரிந்துணர்வு இயற்கையாகவே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கின்றது. மேலும் ஜீவராசி ஒரு மனித உடலை ஏற்கும் போது இது ஏற்கனவே ஓரளவுக்கு விருத்தி அடைந்து விடுகிறது. சைதன்ய சரிதாமிரதத்தில் மத்திய லீலை 22.7. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அப்ப எதுக்கு வருது. இப்ப நம்ம முந்தா நாள் கூட பார்த்தோம் இல்லையா, நம்ம ஸ்பாஞ்சில ஏதோ கலர் தண்ணி, பச்சை கலர் தண்ணியோ மஞ்சள் கலர் தண்ணியோ ரெட் கலர் தண்ணியோ போட்டோம்னா அது பஞ்சு அப்படியே அதை அப்சர்வ் பண்ணும் இல்லையா. அது மாதிரி நம்ம யார் கூட இருக்கோமோ அவளோட குணங்கள் நமக்கு வந்துடும். பிரபு கூட ஒரு அழகான கேள்வி கேட்டா இல்லையா, அசங்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம், நம்ம ஆத்துலயே நிறைய பேர் இருக்காளே. அப்ப நம்ம என்ன பார்த்தோம் அதுக்கு பதில்,
யாரை பார்த்தாலும் கிருஷ்ண உபதேசம் சொல்லிட்டு இருக்கணும். ரெண்டாவது அவாகிட்ட உள்ள குணங்களை நம்ம அப்சர்வ் பண்ணிக்க கூடாது. அதுக்கு மாறாக நம்ம கிட்ட உள்ள குணங்களை அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அதான் இந்த பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்லியிருக்கு. அப்படி அந்த என்ன சொல்ற பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கும்போதுதான் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கிருஷ்ண உணர்வு, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு என்ன சொல்றது ஒரு உண்மை. அது என்ன தெரியுமா, நம்ம எல்லார்கிட்ட கிருஷ்ண உணர்வு கண்டிப்பா இருக்கும், அது இயற்கை. நம்ம இல்லாத மாதிரி இந்த மாதிரி பைத்திய மாதிரி நடந்துக்கிறோமே, பக்தர்கள் இல்லாத மாதிரி, அதுதான் எதிர்மாறாக நடக்கிறது. நம்ம கிட்ட ஏன் என்ன கிருஷ்ண உணர்வு இருக்குன்னு சொல்றோம், ஏன் சொல்றோம் சொல்லுங்க பார்க்கலாம், யாராவது ட்ரை பண்ணுங்க. நம்ம கிட்ட கிருஷ்ண உணர்வு நேச்சுரலாவே இருக்கும். ஏன் இருக்கும்? எல்லார்கிட்டும் இருக்கு. இப்ப பகவானே கிடையாதுன்னு சொல்லிட்டு அலையிறாளே, அவாகிட்டே நேச்சுரலாவே கிருஷ்ண உணர்வு உண்டு. ஏன்னா நம்ம எல்லாரும் ஆத்மா யாரு? பகவானுடைய அம்சம் இல்லையா? மமைவாம்சோ ஜீவலோகே 15வது சாப்டர்ல 7வது வெர்ஸ்ல சொல்றாரு இல்லையா, எல்லாருமே என்னுடைய அம்சங்கள். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன. இந்த எல்லா லிவிங் என்டிட்டிஸ் இருக்க இதுகள்லாம் சனாதனம். சனாதனம்னா என்ன? இவெல்லாம் இதுகள் இந்த லிவிங் என்டிட்டிஸ்னா என்ன? ஆத்மாவை தானே சொல்றோம், அதுதான் ஜீவா. இந்த ஜீவா இல்லாத டைமும் கிடையாது, இல்லாம இருக்க போற டைமும் கிடையாது. அப்படின்னா இட்டர்னலா இது என்னைக்குமே இந்த ஜீவா இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ நம்ம அந்த பகவானுடைய அம்சம்ங்கிறதுனால கிருஷ்ண உணர்வு நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். அத நம்ம ஏன் மாதாஜி பின்ன இப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம், கிருஷ்ணரை மறந்தோம். ஏன் மறந்தோம்? மறதியும் அந்த பகவான் தான் கொடுக்கிறார். பகவான் சொல்றாரு 15.15ல, மத்தக ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச. மறதியும் நான் தான் கொடுக்கிறேன், அப்போகம் ஞானம் அறிவையும் நான் தான் கொடுக்கிறேன், ஸ்மிருதி அது பேர் என்ன ஞாபகத்தையும் நான் தான் கொடுக்கிறேன். அவர் ஏன் மாதாஜி மறக்கடிக்கிறார்? நம்மளுடைய கர்மத்தினால. நம்ம பகவானோட லோகத்துலதான் இருந்தோம், அங்கிருந்து கொஞ்சம் ஒரு பொறாமை, இல்லைன்னா பகவான் மட்டும் இவ்வளவு என்ஜாய் பண்றாரு அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு வந்த உடனே, ஓகேப்பா ஏன் உலகத்துல இருந்தா எங்கூட இருந்துட்டு நீ என்ஜாய் பண்ண முடியாது, பொக்தாராம் எங்கே தப்பசாம், நான் ஒருத்தன் தான் என்ஜாயர், நீங்கெல்லாம் என்ஜாய் பண்ணல, படப்படுறவா. யூ ஆர் என்ஜாய்டு, ஐ எம் த என்ஜாயர். அதனால நீ என்ன பண்ணு, இந்த மெட்டீரியல் லோகத்துக்கு போ, உனக்கு நான் ஃப்ரீவில் கொடுக்குறேன், ஃப்ரீயா மேய்ஞ்சிட்டு வான்னு அனுப்பிட்டார் நம்மள. அப்படி அவர் அனுப்பினதுக்கு அப்புறம் இந்த உலகத்தையே நம்ம என்ஜாய் பண்ணணும்னு தான் அவர் படைச்சிருக்கார். அப்புறம் நம்மளை இங்க அனுப்பினதுக்கு அப்புறம் நம்ம என்ஜாய் பண்ணாம இருந்தா அவருக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஏன்னா நமக்காக தானே. இப்ப அம்மா ஆசாசியா சமைச்சு வச்சிருக்கா, அதை நம்ம சாப்பிடலன்னா அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி பகவானுக்கும் அதே மாதிரி கஷ்டமா இருக்கும். சோ அதனால நம்ம பகவானுடைய அம்சங்கள் தான், ஆனால் அந்த பகவானை மறக்கடிக்க வைத்தார். என்னோட ஞாபகத்தை வச்சுட்டு உன்னால என்ஜாய் பண்ண முடியாது, என்னை மறந்துடு நீ அப்படின்னு நம்மளை இங்க அனுப்பினார். ஸோ அந்த நம்ம ஜீவராசிகளுக்குள்ள எழுதியிருப்பதெல்லாம் லாஸ்ட் லைன், ஒரு மனித உடலை ஏற்கும் போது இது ஏற்கனவே ஓரளவிற்கு விருத்தி அடைஞ்சுதான் இருக்கு. அதுதானே நமக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசமே. அதானே புலனறிவுங்கிறது நமக்கு உண்டு. பகவான் ஃப்ரீவில் கொடுத்தாலும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நமக்கு அலசி ஆராயக்கூடிய அறிவை பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா? அது மனுஷனுக்கு மட்டும்தானே உண்டு. இந்த 6ஆம் அறிவு மிருகங்களுக்கு கிடையாது. சோ சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்றார், நம்மெல்லாம் அந்த நித்திய சித்தர்கள் நித்திய பத்தர்கள்னு 2 பேர் உண்டு. நித்திய சித்தர்கள் பகவானுக்கு எப்பயுமே பகவானோட லோகத்துல இட்டர்னலா நிரந்தரமா அவருக்கு தொண்டு பண்ணக்கூடியவர்கள் நித்திய சித்தர்கள். ஓகேயா? சோ அந்த நித்திய சித்தர்கள் அதை பத்தி தான் சைத்தன்ய சரிதாமிரத்துல மகாபிரபு என்ன சொல்லியிருக்கார், கிருஷ்ணருடைய தூய அன்புல அவருக்கே எனக்குமே சேவை பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மாதிரி சித்தர்கள் கிட்ட நான் சரணடைஞ்சுட்டு நம்ம இருக்கணும். அப்பதான் நம்மளால பக்தி தொண்டுல முன்னேற முடியும் அப்படின்னு சொல்ற. ஓகேயா? நித்திய சித்த கிருஷ்ண பிரேமா சாத்திய கபுநாயா ஸ்ரவநாதி சுத்த சித்தே கரைய உதயா
நித்திய சித்த. இப்ப சொன்னேன் கிருஷ்ண பிரேம, கிருஷ்ணருடைய பிரேமையில நித்தியம் சித்தர்களாக இருக்கக்கூடிய அவர்கள், அவர்களுடைய கபு நய, அவர்களுடைய அந்த அவர்கள் கூட நம்ம இருக்கணும். ஓகே, ஸ்ரவணாதி கேட்கணும். அவ கிட்ட இருந்து என்ன கேட்கணும்? சுத்த சித்த, அந்த என்ன சொல்றது, களங்கம் இல்லாத. சுத்தன என்ன? களங்கம் இல்லாத. அப்ப இந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் மூலமாக ஸ்ரவண ஆதி எட்ஸெட்ரா எட்ஸெட்ரால என்னெல்லாம் இங்க வரும்? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம். சுத்த சித்தே, அதை கேட்க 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 நம்மளுடைய இதயம் சுத்தி அடையும். கிருஷ்ணன் நம்ம முந்தா நாள் பார்த்தோம் இல்லையா, காது வழியா உள்ள போய் உட்கார்ந்துட்டு நம்மளுடைய இதயத்துல உள்ள காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மத்சரியத்தை தூக்கி எறிஞ்சிருவார், தொடைப்பர். அது வருதே, அது எந்த வருஷம் நம்ம டெய்லி பாகவதத்துல சொல்றோம் இல்லையா, சுண்வதாம் ஸ்வகதாம் கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்ய அபத்ராணி. இதயத்துல உள்ள அபத்ரங்களை அந்த கிருஷ்ணர் தூய்மைப்படுத்துகிறார் அப்படின்னு அந்த வருஷத்துல வருது. டெய்லி பாகவதத்துக்கு கிளாஸ்க்கு முன்னாடி இந்த வருஷம் சொல்லுவோம் நம்ம. ஓகே, படிங்க யாராவது அந்த பொருளுரையில இருந்து படிங்க. கிருஷ்ணருக்கான தூய அன்பு அதுல இருந்து. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? நானே படிச்சுட்டீங்களா மாதாஜி? சரி படிங்க. இல்ல மாதாஜியும் அன்மியூட் பண்ணிருக்கா. மாதாஜி படிக்கணுமா? ராஜலட்சுமி மாதாஜி படிக்கணுமா? படிக்கிறேன் மாதாஜி. உங்ககிட்ட புக்கு இங்க பார்த்து படிக்கணும் மாதாஜி. ஓகே மாதாஜி. இங்க பார்த்து படிக்க முடியுமா? அதான் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால வேண்டாம் வேண்டாம், கஷ்டப்படாதுங்க மாதாஜி. நீங்கெல்லாம் அட்டன் பண்ணி காதால கேட்கறதே பெரிய புண்ணியம். என்ன விஷயம் பிரபு, நீங்க படிங்க. ஒரு பேராகிராஃப் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஒரே சின்ன பண்ணுங்க. இதோட பொருளுரை மட்டும் படிங்க. கிருஷ்ணருக்கான அதுல இருந்து படிக்கட்டுமா மாதாஜி? கிருஷ்ணருக்கான தூய அன்பு உயிர் வாழிகளின் இதயத்தில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது. இது வேறொரு மூலத்திலிருந்து அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. இது கேட்டல் பாடுதல் என்னும் செயல்முறையின் மூலம் இதயம் தூய்மை அடையும் போது இயல்பாகவே உயிர் வாழிகளிடம் விழிப்படைகிறது. ஹரே கிருஷ்ணர் உணர்வு. புரிஞ்சுதா? இது இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணது காது மூலமா போய் தூய்மை அடைக்கிறார். ஓகே, கண்டினியூ பண்றேன்னா பண்ணுங்க மாதாஜி. குட். ஓகே மாதாஜி. கிருஷ்ணர் உணர்வு ஒவ்வொரு வாழியிடம் இயற்கையாகவே அமைந்திருப்பதால் கிருஷ்ணரை பற்றி செவியுள்ளதற்காக வாய்ப்பை அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஸ்ரவணம் கீர்த்தனம் என்னும் செவியுறுதல் பாடுதல் ஆகிய வழிமுறைகளை ஒருவரது இதய நேரடியாக தூயப்படுத்துகிறது. மேலும் ஒருவரது இயற்கையான கிருஷ்ணர் உணர்வு உடனே விழிப்படைகின்றது. கிருஷ்ணா உணர்வு என்பது செயற்கையான முறையில் இதயத்தில் திணிக்கப்படும் ஒன்றல்ல, அது இயற்கையாகவே உள்ளது. முழுமுதற் கடவுளின் திருநாமத்தை ஒருவர் பாடும்போது இதயம் எல்லாம் களங்கத்தில் இருந்து தூய்மை அடைகிறது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது ஸ்ரீ சிஷ்டாஷ்டகத்தின் முதல் ஸ்லோகத்தை கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபு படிக்கிறீங்களா? சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் தெரியுமா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகாதாவாக்னி நிவார்பணம் ஸ்ரேயே கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவதூதம் ஜீவனம் ஆனந்தாம் புதி வர்தனம் பிரதிபதம் வாதனம் சர்வாத்ம ஸ்னபானம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். பிறவி சங்கரத்தின் பந்தப்பட்ட வாழ்வு எனும் தீயை அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட அழுக்குகளை தூய்மைப்படுத்தும் ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனத்துக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித வர்க்கத்திற்கு கிடைத்த மிக சிறந்த பிரசாதமாகும். ஏனெனில் இது அறிவொளி எனும் நிலவின் கதிர்களை பரப்புகின்றது. எனவே எல்லா உன்னத அறிவுக்கும் உயிராகும். இது பேரானந்த பெருங்கடலை பெருகச் செய்கிறது.
நாம் எப்பொழுதும் சுவைப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கும் அமிர்தத்தை முழுமையாக சுவைத்து அனுபவிக்க உதவுகின்றது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் மகா மந்திரத்தை பாடுபவர் மட்டுமன்றி தற்செயலாக இந்த தெய்வீக ஒளியை கேட்பவரும் கூட தூய்மை அடைகிறார். தெய்வீகமான இந்த ஒளி அதிர்வலை கேட்பதனால் தாழ்ந்த மிருக உடலில் உள்ள ஆத்மாக்களும், பூச்சிகள், மரங்கள் மற்றும் பிற உயிரினங்களும் கூட தூய்மை அடைந்து பூரண கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு தயாராகின்றன. மனிதர்களை விட கீழான ஜீவராசிகளால் பௌதிக பந்தத்திலிருந்து எவ்வாறு வெளியேற இயலும் என்பது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹரிதாச தாகூரிடம் வினவினார். அப்போது ஹரிதாச தாகூர், திருநாம உச்சாரணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். எனவே இந்த ஒளியை கேட்பதினாலேயே காட்டிலுள்ள மரங்களும் மிருகங்களும் கூட கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகின்றன என்று விடையளித்தார். ஜாரிகண்ட காட்டை கடந்து ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சென்றபோது அவரால் இது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. அச்சமயம் புலிகள், பாம்புகள், மான் என்பன போன்ற அனைத்து மிருகங்களும் அதனதன் இயற்கை துவேஷத்தை கைவிட்டு ஒன்றோடு ஒன்று இணைந்து ஆடிப்பாடி சங்கீதனம் செய்ய தொடங்கின. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை நம்மால் நகல் செய்ய இயலாது என்பது உண்மையே. ஆனால் அவரது அடிச்சுவடுகளையாவது நாம் பின்பற்ற வேண்டும். புலி, பாம்பு, நாய், பூனை போன்ற பிராணிகளை நடனமாடும்படி தன்வசப்படுத்தவோ இணங்க வைக்கவோ நம்மால் இயலாது. அதற்கு நம்மிடம் போதுமான சக்தி இல்லை. ஆனால் இறைவனின் திருநாமங்களை பாடுவதன் மூலம் உலகம் முழுவதிலும் உள்ள பலரை கிருஷ்ண உணர்வுக்கு நம்மால் மாற்ற இயலும். பகவானின் திருநாமத்தை விநியோகித்தல் என்பது மிக உயர்ந்த தானமாகும். ததாதி ஒருவர் பிரதிக்ருநாதி கொள்கையை பின்பற்றுவதுடன் அதே போன்று தெய்வீகமான பரிசை பெறுவதற்கு விருப்பத்துடனும் தயாராகவும் இருக்க வேண்டும். ஒருவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி கேட்டறிய வேண்டும். இந்த பௌதிக உலகின் நிலையை புரிந்து கொள்வதற்கு பரந்த மனப்பான்மை உடையவனாக இருக்க வேண்டும். இவ்வாறு குக்கியம், ஆக்கியாதி, விச்சாதி என்னும் கொள்கைகளை நிறைவேற்ற முடியும். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆயுள் அங்கத்தினர்கள், ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா, ஒரு செகண்ட். இங்க ததாத்திக்கு எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு பாருங்க. தானம்ங்கிறது நம்ம சாமானதான் கொடுக்கணுங்கிறது இல்ல, பகவானுடைய அறிவை அடுத்த வாழ்க்கை கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் தானம் தான். பகவானுடைய திருநாமத்தின் புகழை மற்ற வாழ்க்கை சொல்றோம், மத்தெல்லாம் விநியோகம் பண்றோம், அதுதான் பெரிய தானம். யாரை தேக்கே தாரை கஹோ கிருஷ்ண உபதேஷ், ரொம்ப பெரிய தானம். ஓகே, ஸோ அதனால நம்ம தானம்ங்கிறது நம்ம மெட்டீரியலா சாமான் கொடுக்கறதுன்னு எடுத்துக்கூடாது. அதனாலதான் என்ன சொல்றோம், நம்ம எல்லாருக்கும் எத்தனை பேரை கிருஷ்ணா 18th சாப்டர்ல வெர்ஸ் நம்பர் மறந்து போயிடுத்த கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, எனக்கு எல்லாரையும் விட ரொம்ப ரொம்ப பிடிச்சவன் யாரு, என்னுடைய நாமத்தை அடுத்த வாழ்க்கை சொல்றவன், என்னுடைய புகழைய அடுத்த வாழ்க்கை புகழ்ந்து பேசுறவன், அவனைத்தான் எனக்கு அகம் சச்ச மம பிரிய அப்படிங்கிறார். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. அகில உலக கிருஷ்ண பக்தி. ஹரே கிருஷ்ணா. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆயுள் அங்கத்தினர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோரை வரவேற்று எமது ஹரே கிருஷ்ண கிளைகளில் ஞாயிறு தோறும் நடைபெறும் அன்பு விருந்தில் எங்களோடு கலந்து கொண்டு பிரசாதத்தை சுவைத்து அனுபவிக்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம். மேலும் அவர்களும் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது இயக்கத்தின் உறுப்பினர்களை இல்லத்திற்கு அழைத்து பிரசாத விருந்தினை வழங்குகின்றனர். இவ்விதமாக இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என இரு பிரிவினரும் நன்மை பெறுகின்றனர். பெயரளவு யோகிகள், ஞானிகள், கர்மிகள், உரையாளிகள் ஆகியோரின் சங்கத்தை ஒருவன் கைவிட வேண்டும். ஏனெனில் அவர்களது சங்கத்தால் ஒருவருக்கும் நன்மை இல்லை. மனித வாழ்வின் குறிக்கோளை உண்மையாகவே ஒருவன் அடைய விரும்பினால் அவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தைச் சேர்ந்த பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனிடம் பிரேமையை விருத்தி செய்வது எப்படி என்பதை ஒருவருக்கு கற்பித்தது இந்த இயக்கம் ஒன்றுதான். மதமே மனித சமூகத்தின் விசேஷ கடமையாகும். மேலும் மதமே மனித சமுதாயத்தை மிருக சமுதாயத்திலிருந்து வேறுபடுத்துகின்றது. மிருக சமூகத்திற்கு தேவாலயமோ மசூதியோ மதஸ்தாபனங்களோ கிடையாது. உலகின் எல்லா பகுதிகளிலும் மனித சமுதாயம் எவ்வளவு சீரழிந்த நிலையில் இருந்தாலும் அங்கும் ஏதோ ஒரு வகையான மதம் இருக்கவே செய்கிறது. காடுகளில் வசிக்கும் பழங்குடியினருக்கு கூட மதம் இருக்கின்றது. எப்பொழுது மத இயக்கம் வளர்ச்சியுற்று இறையன்பாக மாறுகிறதோ அப்போது அது வெற்றியடைகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் ஸ்கந்தத்தில் 1.2.6 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபு. சவை பும்சாம் பரோதர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அகைத்துகி அப்ரதிகதா. இதைத்தானே இவ்வளவு நேரம் பார்த்தோம் நம்ம. அந்த டெபினிஷன் பாகவதம் 1.2.6. எஸ், பொருளுரை அதோடு படிச்சிருங்க பிரபு. எதன் மூலமாக பரமபுருஷனின் உன்னதமான பக்தி தொண்டை அடைய முடியுமோ அதுவே மனித வர்க்கம் முழுவதற்குமான உயர்ந்த தர்மம் ஆகும்.
ஆத்மாவை பூரண திருப்தி அடைய செய்வதற்கு அத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மனித சமூகத்தினர் உண்மையாகவே மன அமைதி, சாந்தி மற்றும் மனிதர்களுக்கும் தேசத்திற்கும் இடையிலான நல்லுறவு ஆகியவற்றை விரும்பினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வு முறையாக கொண்ட ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணன் மீது தங்களுக்குள்ள உறங்கிய நிலையில் உள்ள அன்பை, பிரேமை அவர்கள் விருத்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு மக்கள் செய்த உடனேயே அவர்களுடைய மனதில் உடனடியாக மன அமைதியும் சாந்தியும் ஏற்படுகின்றது. இது தொடர்பாக நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரே ஹரே செகண்ட். கிருஷ்ணன். அடுத்த வாய்க்கு நன்மை நினைச்சோம்னா நன்மை தானே நமக்கு வரும். அடுத்தவா அமைதியா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா அமைதி நம்மளை தேடின்னு வரும். லா ஆஃப் நேச்சர் அதானே. நம்ம என்னத்தை தூக்கி போடுறோமோ அதுதான் திரும்பி வரும். அதனால நம்ம என்ன பண்ணோம், எல்லாரையும் கிருஷ்ண உணர்வுல கொண்டு வரணும், எல்லாரையும் கிருஷ்ண பக்தராக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வேணும். அதுதான் பக்தியில ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருப்பி இந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அகை தூக்கி அப்பிரதிகதா ஏ ஆத்மா சுப்ரசீதத்தி, பக்தியோட டெபினேஷன். ஓகேயா, படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் அனைவரையும் இத்தகைய பக்தி இயக்கத்தை எதிர்ப்பதில் எப்பொழுதும் உறுதியுடன் இருக்கும் அறிவுவாதிகளான மாயாவதிகளுடன் பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். இப்புலகமானது மாயாவதிகளாலும் நாத்திகர்களாலும் நிரம்பி இருப்பதால் அரசியல் கட்சிகள் மாயாவாதத்தையும் மற்ற பிற நாத்திக தத்துவங்களையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பௌதிக தன்மையை வளர்த்து வருகின்றன. சில சமயங்களில் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எதிர்க்க ஒரு வலுவான கட்சிக்கு உதவி புரிகிறார்கள். கிருஷ்ண பக்தி இயக்கம் இறையுணர்வை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்துவதால் மாயாவதிகளுக்கும் நாத்திகர்களுக்கும் இவ்வியக்கம் வளர்வதை விரும்புவதில்லை. இதுவே நாத்திகர்களின் கொள்கையாகும். பாம்பிற்கு பாலும் வாழைப்பழமும் கொடுப்பதில் ஒரு பயனும் இல்லை. ஏனால் பாம்பானது ஒருபோதும் திருப்தி அடையாது. அதற்கு மாறாக பாலையும் வாழைப்பழத்தையும் உண்டால் அந்த பாம்பின் விஷமானது கேவலம் விஷவர்தனம் அதிகரிக்கின்றது. பாம்பிற்கு பால் வார்த்தால் அது விஷத்தையே கக்கும். அதுபோல பாம்புகளை போன்ற மாயாவதிகள் மற்றும் கர்மிகளிடம் நமது மனதை வெளிப்படுத்தக்கூடாது. அத்தகைய வெளிப்படுத்துதலானது ஒருபோதும் உதவாது. அவர்களுடன் சங்கம் கொள்வதை முற்றிலும் தவிர்ப்பது மிகச்சிறந்தது. மேலும் அவர்களிடம் ரகசியமான முக்கிய விஷயங்களை பற்றி வினவக்கூடாது. ஏனெனில் அவர்களால் சிறந்த அறிவுரையை தரவியலாது. மாயாவதிகள் மற்றும் நாத்திகர்களுக்கு நாம் அழைப்பு விடுப்பதோ அவர்களது அழைப்பை ஏற்பதோ கூடாது. ஏனெனில் இவ்வாறான நெருங்கிய சங்கத்தினால் அவர்களது நாத்திக மனோபாவம் நமது மனநிலையை பாதிக்கலாம். சங்காத் சஞ்சயாதே காம, மாயாவதிகள் சஞ்சயாதே. இது இப்பயும் பார்த்தோம் மேல, இதே இதுதான் மேலும் கொடுத்திருந்தா, சேம் வேர்ட் சங்கா சஞ்சாயத்தை. நான் அந்த பஞ்சோட எக்ஸாம்பிள் சொன்னேனே, எது கூட சங்கம் வச்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம ஆயிடுவோம். அதான் கண்டினியூ பண்ணுங்க. மாயாவதிகள் மற்றும் நாத்திகர்களிடம் எதையும் வழங்குவதோ பெற்றுக்கொள்வதோ கூடாது என்பதே இந்த ஸ்லோகத்தின் எதிர்மறை கட்டளையாகும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு விஷீர அன்னகாலே காலை கலையிலே துஷ்டய மன, பௌதீகவாதிகள் சமைத்த உணவை உண்பனின் மனம் கலங்கமடைகிறது என்று எச்சரிக்கிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இல்லாத ஒருவனால் மற்றவர்கள் அளிக்கும் தானத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் விரிவுபடுத்தல் பயன்படுத்தல் இயலாது. எனவே கொள்கைப்படி ஒருவன் மாயாவதிகளிடமிருந்தும் நாத்திகர்களிடமிருந்தும் தானமாக எதையும் பெறுதல் கூடாது. உண்மையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பௌதிக புலன் இன்பத்திற்கு அடிமையாக கிடக்கும் சாதாரண மக்களிடையே பக்தர்கள் பழகுவதை கூட தடை செய்திருந்தார். முடிவாக எப்பொழுதும் பக்தர்களது சங்கத்தில் இருத்தல், 4 கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடித்தல், ஆச்சாரியர்களின் அடிச்சோடுகளை பின்பற்றுதல், பணிவுடன் ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதல் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும். இவ்விதமாக நமது பக்தி தொண்டையும் உறங்கிய நிலையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வையும் நாம் வளர்த்து கொள்ள இயலும். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகா பாகவதனாகவோ மிகவும் உயர்ந்த நிலை பக்தர் இல்லாது இடைநிலை பக்தனாக இருப்பவன் முழுமுதற் கடவுளின் மேல் அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தர்களிடம் நட்புறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அறியாமையால் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு பொறாமையுடையவர்களையும் அசுரர்களையும் ஒதுக்குதல் வேண்டும். முழுமுதற் கடவுளுடன் அன்புறவு கொள்வதை பற்றியும் பக்தர்களுடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கதாதி கொள்கையின்படி தானம் கொடுத்தல். ஒரு முன்னேறிய பக்தன் தன்னுடைய வருமானத்தில் 50% இறைவனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை புரிவதில் செலவழித்தல் வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவர் பௌதிக வாழ்விலிருந்து ஓய்வு பெற எண்ணிய போது தன் வாழ்க்கை வருமானத்திலிருந்து 50% பகவான் கிருஷ்ணனுடைய சேவைக்கும் 25% உறவினர்களுக்கும் வழங்கினார்.
மீதி 25% தனது அவசர தேவைகளுக்கும் வைத்துக் கொண்டார். இந்த உதாரணத்தை அனைத்து பக்தர்களும் பின்பற்ற வேண்டும். ஒருவனது வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதில் 50% கிருஷ்ணர் மற்றும் அவரது பக்தர்களுக்காக செலவிடப்பட வேண்டும். மேலும் இது ததாதியின் கொள்கையை நிறைவேற்றும். அடுத்த ஸ்லோகத்தில் எத்தகைய வைஷ்ணவரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும், வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு சேவை புரிய வேண்டும் என்றும் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகின்றார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். புரிஞ்சுதா? இது ரொம்ப ஈஸி. எனக்கு ஈஸியா இருந்ததுன்னா அதுக்காக சொல்லல அப்படின்னு நீங்க விட்டுறக்கூடாது. எனக்கு நம்ம இது ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோமேன்னு நடுவுல நிறுத்தல. ஏதாவது புரியலன்னா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ணணும்? ஒண்ணு அந்த 6 விதம் நம்ம வந்து ததாதி கிருஷ்ணனுடைய பக்தியை எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அவாகிட்ட இருந்தும் அதை ஏத்துக்கணும். அடுத்தவா வந்து கதை சொன்னா, கிருஷ்ணரை பத்தி சொன்னா அதை கேட்டுட்டு ஏத்துக்கணும். அப்புறம் பக்தர்களுக்கு நடுவுல பகவானை பற்றின ரகசியங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். கடைசியில அடுத்த 5, 6 என்னது? நம்ம பகவானுடைய பிரசாதங்களை எல்லாருக்கும் கொடுக்கணும். பகவானோட பிரசாதம் கிடைச்சா அதை ஏத்துக்கணும். இதுக்கு நடுவுல நிறைய என்னெல்லாம் வந்தது? சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த காட்டுல, ஜார்க்கண்ட் இதுல காடுல வரும்போது அந்த புலி, சிங்கம், யானையெல்லாம் கூட அவரோட சங்கீர்த்தனத்தை கேட்டு வந்தது. அந்த 6ஆம் அறிவு இல்லாத அந்த மிருகங்களே அந்த மாதிரி பண்ணும்போது, நம்ம 6ஆம் அறிவு உள்ளவா, பகுத்தறிவு உள்ளவா, அதை பத்தி எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சக்தி இல்லைனாக்க அப்புறம் இந்த வாழ்க்கையில பிரயோஜனமே இல்லை. ஸோ அந்த என்ன சொல்றது? ஆகார நித்ரா பயமைத்து நம் சாமானியே தத் பசுபிர் நரானாம். ஆகார நித்ரா பயம் மைத்துனம் இது அனிமல்ஸும் பண்றது, பசுபிர் நரானாம் நம்ம மனிதர்களும் பண்றோம். ஸோ என்ன நமக்கு வாழ்க்கை வித்தியாசம்? தர்மேகி என்ன அதிகோ விசேஷ. தர்மம்ங்கிற ஒரு அதிகமான விஷயத்த மனுஷன் புரிஞ்சுக்க முடியும். தர்மேன ஹீன, அந்த தர்மம் ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னா பசுபிர் சமானம், அவன் பசுவிற்கு அனிமலுக்கு சமானம். சில பிரபுபாதம் சொல்றார், பக்தி இல்லாதவாள்லாம் 2 கால் மிருகம் அப்படின்னு சொல்றார். கரெக்ட் தானே? அதான் இதேன்னு சொல்லியிருக்கு. ஓகேயா? புரிஞ்சுதா? யாருக்காவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. முதல்ல சந்தேகம் இருந்தான்னு இல்லை, கேளுங்க. சந்தேகம், மத்தஜி இது புரியல, அது புரியல, இதுல இது சொல்லியிருந்தாலே அப்படின்னாதான் எனக்கும் தெரியும் எல்லாருக்கும் புரியறதா இல்லையான்னு. ஹரே கிருஷ்ணா. மத்தது எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு மத்தது. இந்த அசுரர்களை நிராகரிப்பவனம் அந்த இதுல இருந்து கொஞ்சம் புரியல மத்தது. அசுரர்களை நிராகரிப்பவனாகவும் இருக்க வேண்டும். ஒரே நிமிஷம். நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? பக்தி இருக்கிறவாளுக்கு நல்ல குணம் தானே வந்துரும்னு பார்த்தோம் இல்லையா? ஆமா. சோ அப்ப அவ வந்து பக்தி உள்ளவாளுக்கு தானே நல்ல குணம் வந்துரும்னா, பக்தி இல்லாதவா யாரு? பின்ன அவகிட்ட நல்ல குணம் இல்லாதவா. நல்ல குணம் இல்லாதவா யாரு? அசுரர்கள். இந்த 17வது சாப்டர்ல சொல்ற இல்லையா? 17 இல்ல, தெய்வாசுர சம்பத் விபாக யோகா. அதுல வந்து ஃபர்ஸ்ட் 3 வருஷத்துல பக்தர்களுக்குள்ள குணங்களும், அடுத்த வருஷத்துல அசுரர்களுக்கு உள்ள குணங்களும் பகவான் கொடுக்கிறார். சோ இப்ப என்ன? பக்தர்களுக்கு உள்ள குணம் இல்லாதவா எல்லாரும் அசுரர்கள். சோ யாரெல்லாம் பக்தர்களையோ அவெல்லாம் அசுரர்கள். ஏன்? அவ வந்து மாயாவாதிகள், பகவானே கிடையாதுன்னு சொல்றவா. அடுத்தது இன்னொன்னு வந்து இம்பர்சனலிஸ்ட், பகவானுக்கு உருவம் கிடையாது, பிரம்மன் தான் பகவான் அப்படின்னு சொல்றவா. சோ அவ கூட எல்லாம் நம்ம சேரக்கூடாது. அவெல்லாம் அசுரர்களுக்கு சமமானவா. நம்ம தேவர்கள் கூட இருக்கணும். தேவர்கள் யாரு? பக்தி தொண்டுல உள்ளவா. பக்தி தொண்டுல உள்ளவாளுக்கு தேவர்களுடைய குணங்கள் இருக்கும். சோ சங்காத் சஞ்சாயத்தை காம 2 இடத்துல கொடுத்திருந்தா. யாரோட சங்கத்துல இருக்கோமோ அவளோட குணங்கள் நமக்கு வரும். அதனால நம்மளோட வந்து ஹிந்தில வந்து சங்கத்காரங்கத் அப்படின்பா. யார் கூட எந்த சங்கத்துல இருக்கோமோ அந்த கலர்ல தான் நம்ம இருப்போம். அதான் ஸ்பாஞ்சு எக்ஸாம்பிள் தான் அதுக்கு. ஸோ அதனால நம்ம வந்து பக்தர்களுடைய சங்கத்தில் இருந்தால் பக்தர்களுடைய குணங்களை நம்ம கிரகிச்சுக்கலாம். அசுரல் பக்கத்துல மாயாவாதிகள் கூட இந்த இம்பர்சனலிஸ்ட் பக்கத்துல நம்ம போயிடவே கூடாது, நம்மளையும் கெடுத்துருவாவா. ஓகேயா? அதான். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபயச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। शीला प्रभुपाद की जय। शीला रूप गोस्वामी की जय। ऑल ग्लोरी टू द डिवोटीज। हरे कृष्णा। ऑल ग्लोरी टू द डिवोटीज। हरे कृष्णा।
All glories to Guru and Gauranga. Hari Hari Bol, Hare Krishna. Hari Hari ஹரி Bol. ஹரி ஹரி Hare Hare Krishna. Krishna. Mataji Thank you. Prabhuji, thank you so much. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். Thank you. சந்தேகம் Thank you, இல்லைன்னா மாதாஜி மீட்டிங் மாதாஜி முடிச்சுக்கலாமா? ஞாபகப்படுத்த சொன்னீங்க மாதாஜி, இன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்றேன். சொல்றேன், ஒரே நிமிஷம் இருக்கும், சொல்றேன், ஒரே நிமிஷம். ஒரே என்ன தெரியுமா, இன்னைக்கு இந்த 15 days சேலஞ்ச் நடந்துட்டு இருக்கு இல்லையா? 15 days சேலஞ்ச் மாதாஜி லைவ் கட் பண்ணுங்க மாதாஜி. ஆ லைவ் கட் பண்ணுங்களா, கட் பண்ணிக்கிறீங்க? இல்ல இல்ல லைவ் அப்படியே ஓடிட்டு புரியல. நான் பேசுறது கேக்குறது இல்லையா? கேக்குறது கேக்குது மாதாஜி. மாதாஜி. இந்த எல்லா குரூப்லயும் வந்துட்டு இருக்கு இல்லையா 15 days சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஜென்மாஷ்டமிக்காக. ஆமா மாதாஜி ஆமாங்க. வந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் அட்டன் பண்றேன் கிருஷ்ணா புக் ரீடிங் 15 days சேலஞ்ச்? என்கிட்ட புக் ஃபர்ஸ்ட் டே மட்டும் அட்டெண்ட் பண்ணேன் மாதாஜி, ராதா மாதாஜியோட. அதுக்கப்புறம் புக் இருக்கல. அந்த கிளாஸ் வந்து நான் 5:30 to 6:30 எடுக்கணுமா இருந்தது. ஸோ யூஸ்வலா என்னால 6:30க்கு முன்னாடி ஸ்கூல்ல இருந்து கிளம்பவே முடியாது. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியாது. 5:30 மணிக்கு 5:15 எல்லாரும் கிளம்பிட்டான், அத்தனை பேரும். சரி ஆகா, ரொம்ப சந்தோஷமா. இல்லாட்டி நான் கஷ்டப்பட்டு ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு இருந்தேன் 3 நாளா. ஸோ இன்னைக்கு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஆத்துல வந்து உட்காந்து கிளாஸ் எடுத்தா கடைசி 10 நிமிஷம் கிருஷ்ணர் பிறக்கிறது 3வது சாப்டர், கிருஷ்ணர் எப்படி பிறந்தார் அது நடக்கிற போறது ஆரம்பிச்சுட்டு இருக்கா. மாதாஜி வந்து ரீடிங்ல ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் 2 paragraph படிச்சுட்டு இன்னொரு மாதாஜி கிருஷ்ணர் பிறக்கிறத படிக்க ஆரம்பிக்கணும். கரண்ட் போயிடுத்துனா நான் லேப்டாப்ல இருந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ லேப்டாப் வந்து கரண்ட் இருந்தா தானே இருக்கும், நெட்வொர்க் அப்பதானே அதுல வரும் இல்லையா? மொபைலாவது அட்லீஸ்ட் டேட்டால இருக்கலாம். ஸோ என்னோட லேப்டாப்ல ஃபுல்லா கரண்ட் போயிடுத்து. அந்த ஒரு உருண்டை மாதிரி தெரியுமே, 3-4 கோடு தெரியுமே, அந்த நெட்வொர்க்லாம் ஒன்றும் தெரியல. வெறும் நெட்வொர்க் இல்லை அப்படிங்கிற அந்த உருண்டை தான் தெரிஞ்சது. ஐயோ, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. கிருஷ்ணரோட பிறப்பை பத்தி படிக்க போறா, இப்ப போய் இப்படி கரண்ட் போயிடுத்தேன்னு ரொம்பவே வருத்தமா இருந்தது. ஆனா சொன்னா நம்ப மாட்டேன், 10 நிமிஷம் அந்த மாதாஜி ஃபுல்லா கிருஷ்ணரோட படிப்பை ஃபுல்லா பிறப்பை பத்தி படிச்சு முடிச்சு, அது பேராகிராஃப் கடைசியா முடிஞ்சு லாஸ்ட்ல 1000த்துல ஒரு அப்படி ஏதோ ஒண்ணு, ஒரே ஒரு 3 வேர்டு அது மட்டும்தான் படிக்கணும். அப்பதான் அந்த லேப்டாப் டிஸ்கனெக்ட் ஆச்சு. ஜூம் வந்து நெட்வொர்க்கும் இல்லாம ஒன்னும் இல்லாம கிருஷ்ணரோட பர்த்தை பத்தி படிக்கும் போது நெட்வொர்க்கே இல்லாம ஜூம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. அது ஒரு பெரிய அதிசயம். அது ரொம்ப அதிசயம் இல்லையா மாதாஜி? அது எப்படி இன்டர்நெட் போயாச்சு, இன்டர்நெட் இல்லைன்னு எனக்கு அங்க காட்டுறது அந்த உருண்டை. அப்ப கூட அது எப்படி இந்த ஜூம்ல இருந்து நான் டிஸ்கனெக்ட் ஆகாம இருந்தேன், ஜூம்ல எப்படி நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், ஒண்ணுமே தெரியாது. பகவான் அதான், அப்படி அவரோட அருள் தான். ஒண்ணுமே புரியல எனக்கு. சாயங்காலத்துல இருந்து ஒரு மாதிரியா இருக்கு. அப்படி அது என்ன சொல்றது, ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. என் பண்ணிக்கிறேன். உங்க எல்லோருக்கும் இஸ்கான் பெங்களூர் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரி.